இங்கே பாருங்கள், ஒரு இலந்த மரம் கண்ணில் அகப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட இலந்த பழம் இருக்குது. இதை பார்த்துட்டு கண்டு காணாமல் போகிறதுக்கு நான் ஒன்றும் இரக்கம் குணம் மற்றவன் கிடையாது. அப்பாடி பா, கொலையாக இருக்குது. இதை வெட்டுறோமா விடக்கூடாது. இன்னைக்கு வேட்டை ஆரம்பம். எதை பறிக்கிறது எதை விடுறதுன்னு தெரில. ஏகப்பட்டது இருக்கு. குவைத்தில் தனியாக ஒரு மரம் மாட்டிக்கிடுச்சு கையில். ரோட்டு ஓரத்தில் காரை நிறுத்திட்டு பறிச்சிக்கலாம். பைய தான் இல்லை, சின்னதாக இருக்குது காய், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. கொள்ளையாக இருக்குது பாருங்க. இது எதை பறிக்கிறது எதை விடுறதுன்னு தெரில. ஏகப்பட்டது இருக்குது. ரோட்டில் போகிறாங்களாம் பார்த்துட்டே போகிறாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப கீழே இருக்குது. பார்க்க காய் மாதிரி இருக்குங்களா, ஆனால் கடிச்சு பார்த்தா அப்படியே ஐஸ் மாதிரி கரையுது. அப்புறம் இங்கே இலந்த மரத்து தோட்டமே இருக்குது. பறிக்காத மையமாக இருக்குது.